ஹாய்! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு குட்டி விலாக். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அயர்லாண்ட்ல நேஸ் அப்படின்ற வில்லேஜ் பக்கத்தில பிளெஸிங்டன் ரிசர்வாயர் அப்படின்ற ஒரு இடம் இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, லிஃப்வி ரிவர் வந்து உங்களுக்கு கிராஸ் ஆகி போகும். அது மட்டும் இல்லாம அந்த லிஃப்வி ரிவர சுத்தி அழகான மலைகள் மற்றும் நெறைய ஆட்டு பண்ணைலாம் வந்துட்டு இங்க வந்து இருக்கு. அதுவும் செம்மறி ஆட்டு பண்ணை. செம்மறி ஆடு பார்க்குறதுக்கே நல்லா புசு புசுன்னு அழகா இருக்கும். அப்படியே கையில தூக்கி வச்சு அத கொஞ்சணும் போல இருக்கும். அவ்வளோ கியூட்டா இருக்கும் செம்மறி ஆடெல்லாம் பார்க்குறதுக்கு. நான் இதுக்கு முன்னாடி என்னோட லைஃப்ல செம்மறி ஆட பார்த்ததே கிடையாது. இப்ப தான் பார்க்குறேன். எனக்கு பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. ஏன்னா, அந்த ஆட்டுக்குட்டி எல்லாமே வந்துட்டு அவ்வளோ சமத்தா அவங்க ஆடு மேய்ப்பாங்க இல்லையா? அவங்க வந்து கூப்பிடும்பொழுது அழகா குடுகுடுன்னு ஓடி வந்து அதுக்கான சாப்பாட சாப்பிட்டுட்டு, திரும்ப அதோட இடத்துல போயிட்டு அது வந்து புல்லெல்லாம் மேய போயிடுங்க. அது மட்டும் இல்லாம இதுங்களோட முடி இருக்கு பார்த்தீங்களா? இத வந்துட்டு அவங்க சீவி விற்பனையும் பண்ணுவாங்க. ஸோ, அதுக்கு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப கம்மியான காசு தான் கிடைக்குமாமா. அதாவது ஒரு ஆட்டுக்குட்டியோட ஃபுல் முடி பார்த்தீங்க அந்த புசு புசுன்னு இருக்கக்கூடிய ஃபர் இருக்கு பார்த்தீங்களா? அது வந்துட்டு ஒரு ஆட்டுக்குட்டியோட இது வந்துட்டு மொத்தமா அவங்க வந்து 50 சென்ட்டுக்கு தான் வந்துட்டு விப்பாங்களாமா. 50 சென்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு ரூ. 45ன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதானாமா. அதுக்கப்புறமா அந்த ஆடுகளுக்கு திரும்ப அந்த முடியெல்லாம் வளர ஆரம்பிக்கும். அது ஒரு ஒரு வருஷம் கழிச்சு தான் அதுக்கு வெயிட் அதிகமா இருக்கிறதுனால, இந்த வெயில் காலத்தில அதுக்கு வேர்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம ரொம்ப வெயிட்டா இருக்கும் அப்படின்றதுனால, அவங்க வந்து அத சீவி வந்து விற்பனை பண்ணுவாங்க. இந்த ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நட்ஸு இதெல்லாம் வந்துட்டு சாப்பாடா குடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம சில நேரங்கள்ல தாய் ஆடு இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்துட்டு மில்க் இல்ல அப்படின்னா, அதுக்கோட குட்டிக்கு வந்து குடுக்க முடியாதுன்றதுனால, அவங்களே வந்துட்டு அந்த குட்டிங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு பாட்டில்ல பால் மாதிரி வந்துட்டு ஃபீட் பண்றாங்க. எல்லா ஆட்டுக்குட்டியுமே இந்த வெயில் காலத்துல ரொம்பவே மனிதர்கள் மாரியே என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா, இங்க அயர்லாண்ட்ல குளிராவே இருக்கும். அதனால எப்பவுமே வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குற மாரி இருக்கும். எப்போ வெயில் அடிக்குதோ, அப்ப எப்படி மனிதர்கள் வந்து ரொம்ப அதிகமா என்ஜாய் பண்றாங்களோ, அதே போல தான் இந்த ஆட்டுக்குட்டிங்களும் பார்த்தீங்கன்னா, அவ்ளோ அழகா அந்த சம்மர வந்து என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணுங்க. அழகா புல்லு மேல போய் கொஞ்ச நேரம் படுத்துக்குங்க. அயர்லாண்ட்ல இந்த ஆட்டுக்குட்டிங்கள பார்க்குறதே பார்த்தீங்கன்னா, அவ்ளோ ஹாப்பியாவும், சாட்டிஸ்ஃபையிங்காவும் இருக்கும். ஸோ நேச்சர் கூட உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ப வளர்த்துக்கிறதுக்கு பிளஸிங்டன் ரிசர்வாயர் ஒரு பெஸ்ட் பிளேஸுங்க.